Namaste students, welcome to 8th standard social science. In that last class we learnt about civics first lesson, how the state government works, the working of the state government. Today we are going to see about judiciary of state, the High Court. The High Court stands at the apex of the state judiciary. As per the constitution, there shall be a High Court in each state, but there may be a common High Court for two or more states and union territories. The High Court consists of Chief Justice and such other judges as the President may be appointed from time to time if necessary. The number of judges in the High Court is not uniform and fixed. So what is given here? So in the state level, the High Court only the highest judiciary அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்டேட் ஜுடிஷியரியில் அபெக்ஸ் மீன்ஸ் உயரிய ஒரு அமைப்பாக இருக்கிறது எது பார்த்தீங்கன்னா ஹை கோர்ட் தான். ஓகேங்களா? ஸோ ஆல் த ஸ்டேட் ஹாவ் அ ஹை கோர்ட், ஒன் ஹை கோர்ட். ஹவு மெனி ஸ்டேட்ஸ் ஆர் தேர் இன் இந்தியா? தெர் ஆர் 28 ஸ்டேட்ஸ் இஸ் தேர் இன் இந்தியா. ஸோ இன் தட் ஆல் த ஸ்டேட் ஹாவ் அ ஹை கோர்ட். But there may be a common high court for two or more states and union territories. அதாவது ஒரு சில ஸ்டேட்டுக்கு ரெண்டு மூணு ஸ்டேட்டை சேர்ந்த மாதிரி ஒரு ஹை கோர்ட் இருக்கும், இல்லை ரெண்டு யூனியன் டெரிட்டரிஸும் ஸ்டேட்டும் சேர்ந்த மாதிரி கூட ஒரு ஹை கோர்ட் இருக்கும், காமன் ஹை கோர்ட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே லடாக் அண்ட் ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஸோ போத் த யூனியன் டெரிட்டரி ஹாவ் அ ஒன் காமன் ஹை கோர்ட். ஸோ லைக் தட். ஸோ ஒரு ஹை கோர்ட்டுக்கு தேவையான சீஃப் ஜஸ்டிஸ் அண்ட் அதர் ஜட்ஜஸை யார் அப்பாயிண்ட் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ப்ரெசிடென்ட் ஒன்லி அப்பாயிண்ட். ஃப்ரம் டைம் டு டைம் தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்க என்ன பண்ணுவார், ப்ரெசிடென்ட் வில் அப்பாயிண்ட் த சீஃப் ஜஸ்டிஸ் அண்ட் அதர் ஜட்ஜஸ் ஃபார் த ஸ்டேட் ஹை கோர்ட். ஹூஸ் த ப்ரெசன்ட் ப்ரெசிடென்ட் ஆஃப் இந்தியா? மிஸ்டர் ராம்நாத் கோவிந்த். ஓகே, ஹூஸ் த ப்ரெசன்ட் Chief Justice of Madras High Court? Amreshwar Pratap Sahi. Okay, Mr. Amreshwar Pratap Sahi is appointed by the President, Mr. Ramnath Govind. Okay, like that. So the number of judges in the High Court not uniform and fixed. So ella High Court ko, ஸோ நம்பர் ஆஃப் ஹைகோர்ட் ஜட்ஜஸ் வந்து டிஃபர் ஆவாங்க. ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு எப்படி இருப்பாங்க, ஒரே காமனான ஹைகோர்ட் ஜட்ஜஸ் இருக்க மாட்டாங்க, நம்பர்ஸ் வேரி ஆகும். சரிங்களா? த ப்ரெசிடென்ட் அப்பாயிண்ட்ஸ் சீஃப் ஜஸ்டிஸ் அண்ட் அதர் ஜட்ஜஸ், சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் ஹை கோர்ட் இன் கன்சல்டேஷன் வித் த சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அண்ட் த கவர்னர் ஆஃப் ஸ்டேட். ஹவு த ப்ரெசிடென்ட் வில் அப்பாயிண்ட் த சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் த ஹை கோர்ட்? He consult with the Chief Justice of India. So who is the present Chief Justice of India? Mr. Sharad Arvind Bobde. Okay, the President consult with the Chief Justice of India and also the Governor of the state. So who is the Governor in Tamil Nadu? Mr. Panwarilal Purohit. Okay, the President, Mr. Ramnath Govind, has to the Governor of the state and also the Chief Justice of India. And after only the President appoints the Chief Justice of High Court. Now we are clear, I think so. Okay, ma, what are the qualifications needed for the judge of High Court? So he must be a citizen of India. First qualification, he must be a citizen of India. And he must have at least 10 years experience head of the judicial office in the territory of India. India kulla 10 years experience irukno, judicial la or 10 years experience irukno. Next pathina, he must have at least 10 years experience as advocate in one or more high court. ஸோ 10 இயர்ஸ் எதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அட்வொகேட்டாக ஒர்க் பண்ணியிருக்கணும். ஸோ ஒரு ஹைகோர்ட்லேயே இல்லை வேறு ஏதாச்சும் ஹைகோர்ட்டில் கூட அவங்க ஒர்க் பண்ணியிருக்கலாம், பட் 10 இயர்ஸ் நீடட், 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் நீடட் ஃபார் த சீஃப் ஜஸ்டிஸ் இன் ஹை கோர்ட். ஓகேங்களா?
A high court, a judge of high court holds office until he completes the age of 62 years. So 62 years complete ஆகிற வரைக்கும் என்ன பண்ணலாம் அவங்க ஹை கோர்ட் ஜட்ஜ் அவங்க அந்த பதவியில் என்ன பண்ணலாம் ஹோல்ட் பண்ணியிருக்கலாம் ஓகேவா அந்த பதவியில் இருக்கலாம் ஓகேவா ஸோ ஹவு த ஜட்ஜ் ரிமூவ் ஹூ வில் ரிமூவ் த ஜட்ஜ் ஜட்ஜ் ஆஃப் த ஹை கோர்ட் யார் ரிமூவ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா ஜட்ஜ் ஆஃப் ஹை கோர்ட் கேன் பி ரிமூவ்ட் from the office only proven misbehavior or incapacity and only in the same manner in which a judge of the supreme court is removed supreme court judge எப்படி remove பண்ணுவாங்களோ அதே same procedure தான் high court judge யும் remove பண்றதுக்கு so two things only so one is misbehavior second one is incapacity so அந்த ஜட்ஜோட misbehavior இருந்தாலோ இல்ல incapacity பர்சனாக இருந்தாலோ அவங்கள என்ன பண்ணுவாங்க ரிமூவ் பண்ணிடுவாங்க ஓகேங்களா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை எப்படி ரிமூவ் பண்ணுறாங்களோ அது மாதிரி தான் ஹை கோர்ட் ஜட்ஜையும் ரிமூவ் பண்ணுவாங்க சரிங்களா பவர்ஸ் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் த ஹை கோர்ட் ஸோ வாட் ஆர் த ஃபங்க்ஷன்ஸ் வில் பி தேர் பவர்ஸ் வில் பி தேர் யூ கேன் சீ நோ த ஹை கோர்ட் ஹேஸ் பவர் எம்பவர் டு இஷ்யூ ரைட்ஸ் ஆஃப் ரிட் ஆஃப் எபிஸ்கோபஸ் மேண்டோமஸ் ப்ரொஹிபிஷன் செஷுவரி and go warrant to for the enforcement of the fundamental rights and for the other purposes so fundamental rights yum where edach other purpose yum protect pandrathukaga high court ku oru sila powers irukku so enna power irukna the high court have writ what is meant by writ Writ is the an order or command issued by the court. So, ஒரு ஆர்டரையோ கமாண்டையோ ஹை கோர்ட் இஷ்யூ பண்ணுறதுக்கு பேர் தான் ரிட் அப்படின்னு சொல்லிட்டு பேர் ஸோ எது மாதிரியான ரிட் தமிழில் பார்த்தீங்கன்னா பேரானை அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ எது மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எபிஸ்கோபஸ் மேண்டோமஸ் ப்ரொஹிபிஷன் செஷுரரி எபிஸ்கோபஸ் மீன்ஸ் தமிழில் நம்ம சொல்லணும்னா ஆட்குணர்வு நீதி பேரானை So what is meant by episcopus? Safeguard people from the illegal arrest. யாராச்சும் இல்லீகலாக அரெஸ்ட் பண்ணாங்கன்னா அவங்கள ப்ரொட்டெக்ட் பண்ணுறதுக்காக இந்த எபிஸ்கோபஸை ஹை கோர்ட் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க இந்த எபிஸ்கோபஸை இஷ்யூ பண்ணுவாங்க ஓகேங்களா அதுக்கு பேர் தான் எபிஸ்கோபஸ் மேண்டோமஸ் இந்த எபிஸ்கோபஸ் பார்த்தீங்கன்னா இன் ஃப்ரண்ட் ஆஃப் த ஜட்ஜ் they want to hand over a particular person யாராச்சும் இல்லீகலாக அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள என்ன பண்ணணும் ஜட்ஜ் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தணும் அதான் ஆட்குணர்வு நீதி பேரானை எபிஸ்கோபஸ் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேண்டோமஸ் ஸோ மேண்டோமஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த ரிட் இஷ்யூட் பை த ஹை கோர்ட் ஸோ எதுக்காக அதை இஷ்யூ பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா இட் ப்ரொடெக்ட்ஸ் த பெட்டிஷனர் ஹூ ரெக்வயர்ஸ் A legal help to get is work done by respective public authorities. அதாவது ஒரு ஹை கோர்ட் அதனுடைய சபார்டினேட் கோர்ட்கோ இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்கிட்டையோ இல்லை கார்பரேஷன் ஆஃபீஸர்ஸ்கிட்டையோ இல்லை ஏதாச்சும் இன்ஸ்டிடியூஷன்கிட்டையோ அந்த ஒர்க் சம்மந்தமாக ஏதாச்சும் பெண்டிங் இருந்ததுன்னா அந்த ஒர்க் பற்றி டீட்டெயில் வேணும்னா கேட்டு வாங்கிக்கலாம் ஓகேவா ஸோ அதை தான் என்ன சொல்கிறாங்க மேண்டோமஸ் கட்டளையுறுத்தும் நீதி பேரானை அப்படின்னு சொல்லுவாங்க நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரொஹிபிஷன் ஸோ ப்ரொஹிபிஷன் இதுலேயே நமக்கு தெரியும் தடையுறுத்தும் நீதி பேரானை அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ இப்படி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இட் ப்ரொஹிபிட்ஸ் அ சபார்டினேட் கோர்ட் ஃப்ரம் ஆக்டிங் பியாண்ட் இட்ஸ் ஜூரிஸ்டிக்ஷன் ஹை கோர்ட் வந்து ப்ரொஹிபிட் பண்ணும் இதனுடைய சபார்டினேட் கோர்ட்டை ஸோ ஒரு சில கேசஸ் மட்டும்தான் இதனுடைய சபார்டினேட் கோர்ட்டை என்ன பண்ணலாம் விசாரிக்கலாம் அதையும் தாண்டி அவங்களுடைய அதிகாரத்தையும் தாண்டி சபார்டினேட் கோர்ட்டை அந்த கேஸை வந்து பார்க்குதுன்னா எடுத்து நடத்துதுன்னா என்ன பண்ணும் நான் ஹை கோர்ட் அதை ப்ரொஹிபிட் பண்ணும் அதான் ப்ரொஹிபிஷன் ஓகேங்களா செஷுவரி வாட் இஸ் மீன் பை செஷுவரி ஆவண கேட்பு நீதி பேரானை அப்படின்னு சொல்லுவாங்க எவிடன்ஸ்
the High Court as the evidence to the subordinate court. It quashes or order issued by a subordinate court by overstepping its jurisdiction. So, ஒரு ஹை கோர்ட் அதனுடைய சபார்டினேட் கோர்ட் கிட்ட என்னென்ன எவிடன்சஸ் ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்களை அவங்க கேதர் பண்ணியிருக்காங்களோ அந்த எவிடன்சஸ் எல்லாம் கேட்டு வாங்கிறதுக்கு தான் ஆவண கேட்பு நீதி பேராணை செர்ஷியோரரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான பவர்ஸ் எல்லாம் யார்கிட்ட இருக்குது? ஹைகோர்ட் கிட்ட இருக்குது. நெக்ஸ்ட்டு கோவாரண்டோ. வாட் இஸ் மீ கோவாரண்டோ? இட் ப்ரிவென்ட்ஸ் த யூசர்பேஷன் ஆஃப் பப்ளிக் ஆஃபீஸ் த்ரூ இல்லீகல் மேனர். ஸோ இல்லீகலாக யாராச்சும் கவர்மெண்ட் ஆஃபீஸை கேப்சர் பண்ணுறாங்க, யூசர்பேஷன் மீன்ஸ் அபகரிக்கிறாங்க அப்படின்னா அவங்க மேலே என்ன பண்ணலாம்? ஹைகோர்ட் கேஸ் ஃபைல் பண்ணி அவங்கள விசாரிக்கலாம். அதான் கோ வாரண்டோ. ஸோ இந்த மாதிரி ஃபைவ் ரிட்டு இருக்குது. ஓகேவா? ஸோ திரும்ப ஒரு முறை சொல்கிறேன், வாட் இஸ் மீன் பை ரிட்டு? ரிட் இஸ் த கமெண்ட், ரிட் இஸ் அ ஆர்டர் ஆர் கமெண்ட் இஷ்யூட் பை த கோர்ட், தட் ஒன்லி த ரிட். ஸோ ஃபைவ் ரிட் வில் பி தேர்: ஏபிஸ் கோப்பஸ், மேண்டோமஸ், ப்ரோபிஷன், செஷ்யூரரி, கோ வாரண்டோ. These are the five writ. So why this one issued by the High Court? Because of to protect the fundamental rights, to enforce the fundamental rights and other purposes. Okay, next. வேறு என்னென்னலாம் powers and functions இருக்குது High Court அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Every High Court has a general power. Superintendents over all the lower courts and tribunals within its jurisdiction except military courts and the tribunals. So என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஸோ ஹை கோர்ட்டுக்கு அதனுடைய சபார்டினேட் கோர்ட்டு அதனுடைய ட்ரிபியூனல்ஸை சூப்ரியன்ஸ் பண்ணுறதுக்கு, சூப்ரியன்டென்ஸ் மீன்ஸ் கண்காணிக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது, வெதர் தே ஆர் டூயிங் கரெக்ட் ஆர் நாட். So who will superintend that? யார் அதை வாட்ச் பண்ணுவாங்க அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹை கோர்ட். சரிங்களா? எக்ஸப்ட் த மிலிட்ரி கோர்ட்ஸ் அண்ட் த ட்ரிபியூனல்ஸ். ஸோ ஆனால் மிலிட்ரி கோர்ட்ஸையும் ட்ரிபியூனல்ஸையும் அதனுடைய ட்ரிபியூனல்ஸையும் மெயின்டைன் பண்ணுறதுக்கோ, சாரி, அதை கண்காணிக்கிறதுக்கோ ஹை கோர்ட்டுக்கு ரைட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இஃப் அ கேஸ் இஸ் பெண்டிங் பிஃபோர் அஸ் subordinate court, the High Court is satisfied that it involves a substantial question of the constitutional law, it can take up the case and decide it itself. அதாவது சபார்டினேட் கோர்ட்டில் ஏதாச்சும் கேஸ் பெண்டிங் இருந்ததுன்னா அதை எடுத்து நடத்துறதுக்கும் ஹை கோர்ட்டுக்கு ரைட்ஸ் இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, த ஹை கோர்ட் கண்ட்ரோல்ஸ் ஆல் த சபார்டினேட் கோர்ட் ஆஃப் கோர்ட் இன் த ஸ்டேட். ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய எல்லா சபார்டினேட் கோர்ட்டையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யாருக்கு ரைட்ஸ் இருக்குன்னா ஹை கோர்ட்டுக்கு ரைட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஹை கோர்ட் ஆல்சோ ஆக்ட் அஸ் த கோர்ட் ஆஃப் ரெக்கார்ட் லைக் அ சுப்ரீம் கோர்ட். சுப்ரீம் கோர்ட்டுக்கு எப்படி ஒரு ரெக்கார்டெல்லாம் ஃபைல் பண்ணி வைக்கக்கூடிய ரைட்ஸ் இருக்கோ, அதே மாதிரியே ஹை கோர்ட்டுக்கும் ரைட்ஸ் இருக்குது பிரிண்டட் ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. ஓகேவா? ஸோ ஹை கோர்ட் ஆக்ட் அஸ் த கோர்ட் ஆஃப் ரெக்கார்ட். ஸோ ஏதாச்சும் கேசஸ் பற்றின விஷயங்களை பிரிண்டட் பண்ணி அதை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. பிரிண்டட் ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹை கோர்ட்டுக்கு ரைட்ஸ் இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு, For the purpose of judicial administration, each state is divided into number of districts. So, for the judicial administration only, so all the state can be divided into number of districts. How many districts are there in Tamil Nadu? There are 37 districts is there in Tamil Nadu. Why this districts are all divided? Because of the judicial administration. So each district have the each district judge. So ella district liyum
என்ன இருக்குது? டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு இருக்குது. அண்டர் ஈச் ஜூரிஸ்டிக்ஷன் ஆஃப் எ டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ். த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜட்ஜஸ் வர் அப்பாயிண்டட் பை த கவர்னர். ஸோ கவர்னர் தான் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜட்ஜை அப்பாயின்ட் பண்ணுவார். இந்த எக்ஸசைஸ் ஆஃப் த அபோவ் மென்ஷன்ட் பவர்ஸ் த ஹை கோர்ட் என்ஜாய்ஸ் ஃபுல் பவர்ஸ் அண்ட் த ஃப்ரீடம் டு ஆக்ட் வித்தின் இட்ஸ் ஜூரிஸ்டிக்ஷன். ஸோ வி லேர்ன்ட் பிஃபோர் தட் வாட் ஆர் த பவர்ஸ் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் த ஹை கோர்ட்னா, ஸோ திஸ் ஆல் த பவர்ஸ் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் என்ஜாய் பை த ஹை கோர்ட். த கான்ஸ்டியூஷனல் சேஃப்கார்ட்ஸ் ஹாவ் என்ஷோர்ட் in independent working. So which is the guardian of the Supreme Court? The Constitution only. The which is the guardian for the Constitution? The Supreme Court is the guardian for the Constitution. So the independent working in the Constitution only வி கேன் கிவ் த சேஃப்கார்ட் டு த கான்ஸ்டியூஷன். ஒரு கான்ஸ்டியூஷன் சேஃபாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, நம்ம வந்து என்ஷோர் பண்ணணும் அது இண்டிபெண்ட்டாக ஒர்க் பண்ண மாட்டோம் தான். கான்ஸ்டியூஷன் மஸ்ட் ஒர்க்கிங் ஒர்க் ஆஸ் யா இண்டிபெண்ட். இண்டிபெண்ட்டாக ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அதை சேஃப்கார்டாக இருக்குது, கான்ஸ்டியூஷன் சேஃப்கார்டாக இருக்குதுன்னு நம்மளால் சொல்ல முடியும். ஓகேங்களாம்மா? ஃபஸ்ட் லெசன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம என்ன பார்த்தோன்னா, the judiciary of state complete பண்ணோம். So lesson over, first lesson completed. Thank you ma, thank you so much.